மாசி பனி மச்ச துளைக்கும், தை பனி தரைய துளைக்கும் அப்படின்னு அந்த வாழை இலையில தண்ணி தேங்கி இருந்திருக்கு. அப்போ வாழை இலை தண்ணீர அந்த தண்ணி எது தேங்கி இருக்க அந்த வண்ணி ஏனும் முட்டை ஏனும் அன்ன வாழை கொலைய வெட்டும் போது வாழை இலையில இருந்த தண்ணி வன்னிய முட்டை மேல உச்சியில விழுந்து போட்ட மைய அழிஞ்சி போச்சு. அப்போ உருவம் அது தெரியுதையா, அந்த கலவா அந்த கல்லணைத்தான் நெட்டி மெல்ல பிடித்தாங்கோ. கயத்தை போட்டு பிடிக்கும் போது இது கொள்ளாத வன்னியனால் பருப்பு சாமி அம்மட மடக்க. அப்போ பார்த்தாரு தெய்வம் எல்லாம் அவனை சுத்தி சுத்தி வரும்போது அவனை பிடிக்க நல்ல முடியாமல் காவலர்கள் எல்லோரும் கொள்ளாத கல்வர்கள் தான் வன்னிய முட்டை 2 பேரை அவனை சுத்தி மெல்ல வளைக்கும் போது அவன் கை நழுவி ஓடுகிறான். போருங்கம்மா ஒரு கோலவ அந்த கல்லணை தம்பிடிக்கணுமே அவனை சுத்தி வரும் மண்பத்தையில் அவனை மாறுகாடு மாறுகை அவனை மெல்ல வாங்கணுமே. இந்த கவிட்ட கம்ப கையில் எடுத்து அவங்க கையருவா கையில் எடுத்து அந்த வன்னிய முட்டை 2 பேரை காவலர்கள் சுத்தி வர காவலர்கள் சுத்தி வர வளைத்து மெல்ல பிடித்தாங்கோ. வளைத்து மெல்ல பிடிக்கும் போது பூனை போல பதுங்கி வாராம் பதுங்கு வாராம் புடி போற வாயுவாரு கொள்ளாத வன்னியானோ முட்டையானோ ஆன போல யாதருதையா அங்கு எங்கும் ஆடுதையா களவாண்ட கல்லண பிடிக்கணும் வன்னிய முட்டைய 2 பேரை காவலரெல்லாம் அவரை இரவோடு இரவாக தேடி வாழா. சாமம் போல நெஞ்சி போட்டான் நெஞ்சருக்கும் வேலையில குடி போட்டான். ஐயா குடிங்கய்யா ஏன் நேரம் அது தவறுதையா வன்னிய முட்டையன பிடிப்பதற்கு நேரம் ஆகுதையா வளைத்து பிடித்தாங்கோ வன்னியன முட்டையனையும் தான் பிடித்து அவரை கையேறுவா கொண்டு வந்து சுத்தி போறோம் மண்பொத்தையில் மாறுகாடு அவனமல்ல வாங்கணுமே போடுங்கம்மா ஒரு கோலக வாழ கொலைய களவாண்ட முண்ட நல்ல கண்ணழகா முடுக்கும் மீசக்கார வன்னியனே வளைத்து பிடித்தார்கள் காவலர்கள் காவலர்கள்
கொண்டு வந்து சுத்தி கோலம் மண்பத்தையில் கயத்தை போட்டு இழுத்து வந்தான் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் கல்வனை தான் பிடித்தார் என்று ஆன கோடி சனம் இருக்க கொண்டு வராங்கோ கல்வர்களை பனிய முட்டைய 2 பேரை சுத்தி குணம் மண்பத்தையில் மாறுகை அவனம் இல்ல வாங்குவோம் அப்போ வன்கொலை அம்மாண்டு போனா வள்ளி ஏனும் மொட்டை ஏனும் அந்த சுத்தி கோலம் மண்பத்தையில் அவன் வன்கொலை அம்மாண்டு போது மறுபடி கொடுக்கணுமே தீர்த்தம் கொண்டு தெளிக்கணுமே இந்த சிவனை பெருமாளே சிவபெரும் வளைத்து அவரை தீர்த்தம் கொண்டு கழிக்க சொன்னார் திருபரம்பா கட்ட சொன்னார் தெய்வம் நல்ல பிறவியாக தெய்வம் நல்ல பிறவியாக பிறந்தானே வன்னியனும் வன்னிய மொட்டை 2 பேரும் அம்மா போடும் அம்மா ஒரு குழவை தெய்வம் நல்ல பிறவியாக ஆடுதையா பாடுதையா ஓடுதையா சாடுதையா சத்தம் போடுதையா முழுக்கு மீச முண்ட கண்ணா முண்ட கண்ணா கொண்ட கண்ணா அப்போ ஆடுவாராம் பாடுவாராம் ஆதாளி ஓடுவாராம் களவாண்ட கல்லனுக்கு மறுபரவி கொடுத்தாரே இந்த துள்ளி விழுந்தவர்தான் இந்த தூய தெய்வமான சுவாமி ஆதியில வந்த தெய்வம் ஐயா துள்ளு கொட்டி மாட சுவாமி மாசுக்கடா தலையரகமா தலையரகமா நீ மனித போல உடலாக